பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது பள்ளி கல்வித்துறை வந்து ஒரு அதிரடியான அறிவிப்பை அறிவிச்சிருக்கு. என்ன அறிவிப்பு அப்படின்னு பற்றி பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கொரோனா காலகட்டங்கள் உண்மையிலே இப்போ வந்து 50% ஆசிரியர்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த வேலைகள் அதாவது மதிப்பெண்கள் போடும் வேலைகள் நிறையா இருக்கிறதுனால 50% ஆசிரியர்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ வந்து 100% ஆசிரியர்களும் பள்ளிக்கூடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அறிவித்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய மதிப்பெண்கள் போட வேண்டியது இருக்குது. நிறைய மாணவர்களுக்கு எல்லா மதிப்பெண்களையும் போடணும். அந்தந்த ஆசிரியர்கள் வந்தால் தான் அந்த மதிப்பெண்களை போட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு மதிப்பெண்களை வந்து சேர்க்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா 100% ஆசிரியர்களும் வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்க. ஆனால் ஆசிரியர்கள் மத்தியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிங்கன்னா, கொரோனா தடுப்பு நிறையா ப்ராப்ளம் இருக்கிறதுனால நாங்கள் வந்து வெளியூரில் இருக்கோம், ஆனால் என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 50% ஆசிரியர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி சொல்லிட்டு இருந்தாலும் பள்ளி கல்வித்துறையில் என்ன முடிவு இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக நாளைக்கு காலை 9 மணிக்குள்ளே பள்ளிக்கு வந்தே ஆகணும், இல்லைன்னா உங்கள் மேலே கடும் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை சொல்லியிருக்கு. உண்மையிலே இது வந்து சந்தோஷப்படக்கூடிய விஷயமா இல்லைன்னா துக்கப்படக்கூடிய விஷயமா? ஏன்னா கொரோனா காலகட்டத்தில் இந்த மாதிரி பரவிருக்க காலகட்டத்தில் நம்ம பள்ளி கல்வித்துறை இப்படி அறிவிச்சிருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து மாணவர்களுக்கு சந்தோஷமான செய்தியா இல்லைன்னா பெற்றோர்களுக்கு சந்தோஷமான செய்தியா இல்லைன்னா ஆசிரியர்களுக்கு சந்தோஷமான செய்தியான்னு தெரியல. அவர்கள் வந்து வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. பிடிவாதத்தில் நீங்கள் வந்தே ஆகணும், இல்லைனா உங்களை வேலையை விட்டு தூக்க போகிறோம், இல்லைனா பெரிய நடவடிக்கைகளை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பள்ளி கல்வித்துறை சொல்லிட்டு இருக்கு. ஓகே, இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுனால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிளாக் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து உங்கள் வேலை வந்து தேங்க்யூ.